TNPSC ஆஸ்பிரண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம். சரிங்களா, நம்ம ஹர்ஷர் அகாடமி யூடியூப் சேனல் ப்ளஸ் ஹர்ஷர் அகாடமி டெலிகிராம் குரூப்பில் 2024க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் போயிட்டுருக்கு. சரிங்களா, எல்லாருமே வந்து யோசிப்பீங்க, என்னடா டெய்லி வந்து ஹர்ஷர் அகாடமி ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்னு போயிட்டுருக்க, வீடியோ வந்துகிட்ருக்க, என்ன தான் பண்ணுறாங்க அங்கே உண்மையிலேயே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சரிங்களா, யாரும் பண்ணாத விஷயத்த தான் நாங்கள் பண்ணிக்கிட்டுருக்கோம். சரிங்களா, 1 இயர் டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா, ஃப்ரீ டெஸ்ட் பேஜ். அதுவும் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்னால் பார்த்தீங்கன்னா சும்மா ஏனோதானு இல்லாமல் பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் வாங்கணும். சரிங்களா, அது ஃபஸ்ட்டு ரூலு. ரெண்டாவது ரூல் பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் இருந்தாலும் கண்டினியூஸாக 2 தடவை நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலை அப்படின்னா உங்களை வந்து டெஸ்ட் பேஜ்லேருந்து நீக்கிட்டுருவோம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் இருந்துக்கலாம், பட் ஆனால் டெஸ்ட் அட்டன் பண்ணக்கூடாது. சரிங்களா, செகண்ட் ரூல். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் ஷெடியூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே ஒரு டெஸ்ட்டு. சரிங்களா, வெட்னஸ்டே ஒரு டெஸ்ட்டு, ஃப்ரைடே ஒரு டெஸ்ட்டு. ஓகேங்களா, 3 டெஸ்ட்டு. அது இல்லாமல் இன்னொரு டெஸ்ட் எக்ஸ்ட்ரா சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் மேக்ஸு. சரிங்களா, வாரத்துக்கு 4 டெஸ்ட்டு, ஒரு வந்து யூடியூப் லைவ் ரிவிஷன். மொத்தம் 5 ஆச்சுங்களா. வாரத்துக்கு 5ன்னா 4 வாரத்துக்கும் 20 டெஸ்ட்டு. சரிங்களா, அப்போ ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்கள் எத்தனை டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா 75 to 100 கொஸ்டின், மினிமம் 100 கொஸ்டின் இருக்கும். சரிங்களா, என்றைக்காவது கொஞ்சம் இதாக ஒர்க் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 75 கொஸ்டின் தான் இருக்கும். சரிங்களா, இப்படி தான் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இதில் என்ன இன்னொரு பெனிஃபிட் அப்படின்னா, யாராக இருந்தாலும் எந்த டிப்ஸு, எந்த டாப்பிக்கு, என்ன ஹெல்ப்பு, எந்த கைடன்ஸ் கேட்டாலும் யாருக்காக இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, டைம் பார்க்காம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் இன்னொரு நம்மள்கிட்ட ஒரு ஹர்ஷர் அகாடமியில் ஒரு நல்ல விஷயம். சரிங்களா, நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 350 பேர் இருக்காங்க டெலிகிராம் குரூப்பில், ஹர்ஷர் அகாடமி டெலிகிராம் குரூப்பில். அதை இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு 600 சம்திங் இருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ண பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 187 பீப்புள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ஹர்ஷர் அகாடமி டெஸ்ட் பேட்சை ரிஜிஸ்டர் பண்ணவங்க 187 பீப்புள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப். சரிங்களா, நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. சார், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தான் சார் தேடிக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு கடவுளாக பார்த்து உங்களை அனுப்பியிருக்காங்க. சரிங்களா, அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா 2 குழந்தை இருக்குது, 2 மாடு பால் கறக்கணும், ஆட்டுப்பட்டியை க்ளீன் பண்ணணும், ஆடு மேய்க்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், இவ்வளோ வேலைக்கு மத்தியில் படிக்கணும் அப்படின்னா எங்களால் கோச்சிங் போக முடியாது சார். ஆனால் உங்களுடைய டெஸ்ட் பேட்ச், அதுவும் வாரத்துக்கு 4 டெஸ்ட்டு வைக்கிறீங்க, ரிவிஷனை ஒரு நாளைக்கு வைக்கிறீங்க, அதுவும் ரிவிஷன் சண்டே வைக்கிறீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 10 மாதம் இருக்குது, 11 மாதம் இருக்குது, 1 வருஷம் இருக்குதுன்னு நினச்சி நோட்டிஃபிகேஷனாக வெயிட் பண்ணாதீங்க. சரிங்களா, நோட்டிஃபிகேஷனாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. சரிங்களா, சில ஹவுஸ் ஒய்ஃப் வந்து லாஸ்ட் இயர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணாமல் 150 மார்க்கு 145 மார்க் எடுத்துகிட்டு இந்த வருஷம் அடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், வேலைக்கு போகிறோன்னு நினச்சிட்டு படிச்சுட்ருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி படிங்க. சரிங்களா, ஹவுஸ் ஒய்ஃபு 2 குழந்தைய வச்சுக்கிட்டு 2 மாடு பாலுக்கு கறந்துக்கிட்டு 2 ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு படிக்க முடியுது அப்படின்னா நிறைய பேர் சும்மாவே வீட்டில் இருப்பீங்களா? நீங்களும் அழகாக படிக்கலாமே. சரிங்களா, கண்டிப்பாக படிக்கலாம், உங்களாலையும் படிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கிங்க, ஏனோதானு இருக்காதீங்க. எங்களுடைய பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷர் அகாடமியில் இதுதான் லாஸ்ட் எக்ஸாம். Group 4 இனிமேல் வரவே போவதில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு படிக்க சொல்லியிருக்கேன். சரிங்களா, எல்லோரும் அப்படி தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. Group 4 எக்ஸாம் இனிமேல் வராது அப்படின்னு நினச்சிட்டு படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, ஏன்னா வருஷம் Group 4 வரும். வருஷம் தானே Group 4 வருது, நம்ம எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம், எப்போ வேணாலும் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். சரிங்களா, எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம், எப்போ வேணாலும் எழுதிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 50 வருஷம் எதுனாலும் பாஸ் பண்ண மாட்டீங்க. மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இதுதான் என்னுடைய கடைசி எக்ஸாம்,
இனிமேல் நான் வந்து குரூப் 4 எழுத மாட்டேன். இந்த எக்ஸாம் படிக்கிறேன், பாஸ் பண்ணுறேன், போகிறேன் அப்படின்னு வச்சு பிளான் பண்ணி நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஒரு சில வீக் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன் இந்த வீடியோவிலே. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சயின்ஸ் படிக்க மாட்டுறாங்களாம், பாலிட்டி படிக்க மாட்டுறாங்களாம், சரிங்களா? ஹிஸ்ட்ரி படிக்க முடியலையாம். அப்போ இது மூணுதுலேயும் படிக்கல அப்படின்னா 3 10 30 மார்க் போச்சு. 3 20 அட்லீஸ்ட் 25 மார்க் வரும். பாலிட்டி, சயின்ஸு, ஹிஸ்ட்ரிலேருந்து 25 மார்க் வந்து போயிடுச்சுன்னா மீதி அதில் எவ்வளோ இருக்குது? ஜிகேல 50 மார்க் இருக்குது. 50 மார்க்கில் என்ன எத்தனை மார்க் எடுப்பீங்க? 50 மார்க்கில் ஒரு 30 மார்க் எடுப்பீங்களா? 30. மேக்ஸில் ஒரு 20 மார்க் எடுக்கணும்னு வச்சுக்கோ, 50. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் ஒரு 95 மார்க். இப்படியே பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டிங்க அப்படின்னா ஒரு 150 145 தான் வரும். அப்புறம் எப்படி பாஸ் பண்ண முடியும்? கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கிங்க. நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா தமிழில் வந்து 95 குறையாமல் எடுக்கணும். சரிங்களா? தமிழில் 95 எடுத்துட்டிங்க அப்படின்னா அது இல்லாமல் மேக்ஸில் 20, 20க்கு 20, 25க்கு 20 எடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிகேயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 75க்கு 65 எடுக்கணும். டோட்டலாக 180 கொஸ்டின் கரெக்டாக அடிச்சிங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகலாம். இல்லைன்னா வேலையை மறந்துடுங்க. சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மைண்ட் செட் வந்து 200 மார்க் எடுக்கிற மாதிரி உங்கள் மைண்ட் செட் இருக்கணும். 200 மார்க் எடுக்கிற மாதிரி மைண்ட் செட் இருந்தால் தான் உங்களால் வேலைக்கு போக முடியும். 200 மார்க் கஷ்டப்பட்டு படிச்சிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 180 எடுப்பீங்க. சரிங்களா? நீங்கள் ஆனால் 180க்கு பிளான் பண்ணிங்கன்னா 160 வந்து நிற்கும், பார்டரில் வந்து நிற்கும். பாஸ் பண்ண முடியாது உங்களால். அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அடிக்கிறேன், 200க்கு 200 அடிக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன்ட்டு படிங்க. கஷ்டப்பட்டு எந்த கேள்வியும் மிஸ் பண்ண விடாதுன்னு நினச்சி படிங்க. அட்லீஸ்ட் 180 மார்க் எடுத்து நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க. சார் உங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பணம் கட்ட முடியல, கோச்சிங் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட்டு நைட்டு 9 மணிக்கு வைக்கிறீங்க. நைட்டில் வைக்கிறதால எல்லோரையும் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி 1 அவுட் ஒரு நாள் வைக்கிறதால கண்டிப்பாக எல்லாராலையும் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும், படிக்கவும் முடியும். அதுக்கான டைமும் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஹர்ஷர் அகாடமி யூடியூப் சேனல் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐ வில் ஷேர் தி லிங்க்கு. சரிங்களா? லிங்க் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிட்டு டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து எவ்ரி வீக் சண்டே அனுப்புவேன் டெஸ்ட்டு ஷெடியூலு. அந்த டெஸ்ட்டு ஷெடியூலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. டெஸ்ட் ஷெடியூலில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மேக்ஸ்லாம் வந்துடுது, இந்த தமிழ் வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஜிகே, ஜிஎஸ்ஸு, ஹிஸ்ட்ரி, பாலிட்டிலாம் படிக்க மாட்டுறாங்க. அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். யாரெல்லாம் வீக் பாயிண்ட் எங்கே இருக்கோ எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கிங்க. 1 இயர் பிளானு, இரவு பகலாக வேலை பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக ஒவ்வொரு டாப்பிக்கும் வீடியோ போட்டிருக்கேன். ஃபேமிலி ப்ராப்ளமு, படித்தா தூக்கம் வருதா, ஞாபக சக்தி இல்லையா, எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? TNPSC 2024 ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இது வரைக்கும் 187 பீப்புள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கும் ஜாப்புக்கு போகணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐ வில் சென்ட் தி லிங்க். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ஓகே, கீப் சப்போர்ட்டிங் மீ. ஓகே, தேங்க்யூ.